ஹாய் வியூவர்ஸ், மை ஃபேவரட் சேனலின் அடுத்த அம்சம் துன்ஹிந்த நீர்வீழ்ச்சி. பதுளி நகரிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் மிகவும் கம்பீரமாக காட்சியளிக்கின்ற துன்ஹிந்த நீர்வீழ்ச்சியானது பதுளி ஓயாவிலிருந்து தனது பயணத்தை ஆரம்பிக்கின்றது. வெள்ளை புகையோடு சேர்ந்த இதன் நீர்த்துளிகள் தெறிப்பதால் பிரைடல் ஃபால் என்றும் செல்லமாக அழைக்கப்படுகிறது. இதன் அமைப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால், இது திருமண பெண்ணின் முக்காடு, அதாவது வேல் போன்றதாகவும் அமைந்திருப்பதால் இந்த செல்ல பெயர் வந்திருக்குது என்று சொல்லலாம். 63 மீட்டர் 210 அடிகள் உயரம் கொண்ட இந்த நீர்வீழ்ச்சியானது பாய்ந்து சென்று அதன் அடியில் ஒரு இயற்கையாகவே அமைய பெற்ற குளம் போன்ற அமைப்பை கொண்டுள்ளது மிகவும் சிறப்பம்சமானதாக காணப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை ஃபேவரட் சேனலோடு இணைந்திருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.